friends, welcome to Narayan Reviews. So, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிவ்யூ பண்ண போறோம். ஒரு ஆப் வந்து 3D தீம் ஆப், இன்னொரு ஆப் வந்து ஒரு எடிட்டிங் ஆப் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் எடிட்டிங் ஆப். அதில் வந்து ஒரு சூப்பரான ஃபியூச்சர் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் வந்து நிறைய ரிவ்யூஸ் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ டிஃப்ரெண்ட் புக் ரிவ்யூ, அப்புறம் ஆன்லைனில் நம்மளை எப்படிலாம் ஏமாற்றி கேலட்ஸ்லாம் வைக்கிறாங்க, நிறைய கேலட்ஸ்லாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம ஆன்லைன்லேயே ரிவ்யூ பண்ணலாம் ஸ்ட்ரெயிட்டாகவே. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ அது பண்ணலாமா வேணாமா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த இந்த கம்ப்யூட்டருக்குலாம் பின்னாடி லைட் ஃபிக்ஸ் பண்ணுறது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் 49-50 ருபீஸ் இருக்கும். ஆனால் டெலிவரி சார்ஜ் 150 இருக்கும். தேவையில்லாமல் 200 செலவு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி டூப்ளிகேட்ஸும் இருக்குது. அது மாதிரி கேஜெட்ஸ்லாம் ட்ரோல் பண்ணுறோம் நம்ம. ஸோ அது மாதிரி ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி ட்ரோலிங் ரிவ்யூஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. அதுக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் சேர்த்து கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மந்த்துக்குள்ள 100 சப்ஸ்கிரைபர் அடிக்கிறோம். ஏன்னா கொஞ்ச நாளாக 100 சப்ஸ்கிரைபர் நானும் வரும் பார்த்துனே வர மாட்டேன். ஸோ கொஞ்சம் நாங்கள் வீடியோஸும் இன்க்ரீஸ் பண்ண கூட நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோவில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபஸ்ட் ஆப் ஃபர் லைடெக்ஸ், செகண்ட் ஆப் ஃபர் தீம் ஆப் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த ஆப்புக்குள்ளே போகலாம். ஓகேவா? சாரி, ஃபஸ்ட்லேருந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் போனால் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இப்போ நம்ம வால்பேப்பர் கிளிக் பண்ணிங்கன்னா இனிமேல் நிறைய எக்கச்சக்கமான வால்பேப்பர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்க்ரோல் பண்ணிக்கினே போனீங்கன்னா நிறைய இருக்குது. சர்ச் பண்ணுற ஆப்ஷன் அவங்க கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று சிலது தான் இருக்குது, நிறைய இல்லை. இப்போ தான் புதுசாக வந்த ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து இந்த வால்பேப்பர் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு இதை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஆட் வராது, கண்டு காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் போடலாமா வேணாமான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ மறுபடியும் இந்த ப்ளூ டாட்டை கொடுத்து டிக் கொடுங்க. அப்புறம் உங்கள் ஃபோனில் வால்பேப்பரும் ஒன்று கேட்கும், அதை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி வேணாலும் இப்படி வச்சுக்கலாம். ஸோ எந்த இடம் வேணுமோ, இல்லைனா இப்படி வேணாலும் இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நான் இப்போது இப்படி கொடுக்குறேன். இப்போ இங்கே ஓகே கொடுத்துருங்க. உங்கள் ஃபோனில் வால்பேப்பர் கீழே காட்டிடும். ஓகே, கண்டினியூ டு ஆப் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? மோசம் அப்படிலாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வால்பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ வேறு என்ன ஆப்ஷனில் இருக்குது பார்த்தீங்கன்னா நாட் இன்ஸ்டால், இதெல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வேணும்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்ளை கொடுத்து. ஸோ இதில் நிறைய இருக்கும். நான் கிளிக் கொடுக்குற நாட் இன்ஸ்டால் வருது. ஹோமில் போயிட்டு ஃபேவரட்ஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு நிறைய வால்பேப்பர்ஸ் வேணும்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இது எது கொடுக்குதோ அது இன்ஸ்டால் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சிலது இருக்கும். எக்ஸாம்பிள் நான் ஓகே அப்படி கொடுத்தா கூகுள் ப்ளேஸ்க்குள்ளே ஓப்பன் பண்ண கேட்கும். ஸோ அது வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ அந்த ஆப் இல்லை போல். ஸோ வந்து இல்லை, எதுவுமே பெருசாக இல்லை. ஸோ என்ன ஆச்சுன்னு தெரில. ஓகே, நம்ம இது ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆப்பெக்ஸ் லான்ச்சர். ஸோ வந்து எல்லாத்துக்கும் அப்படி இல்லைன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சிலது மட்டும் கிளிக் பண்ண இருக்க மாட்டேங்குது. ஸோ சிலது மட்டும் கிளிக் பண்ண இருக்க மாட்டேங்குது. ஸோ அப்பெக்ஸ் இருக்குது, ADW நல்ல ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்துருக்கேன். சும்மா நிறைய ஆப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ அவுட் அப்ளைனா நீங்கள் யூடியூப்பில் வீடியோ வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நான் காப்பிரைட் வரும் காரணத்தினால் நான் அப்ளை பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாங்க நெக்ஸ்ட் ஆப்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லைடெக்ஸ் ஆப். ஸோ இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், நல்லா இருக்குது பார்க்க. இது சூப்பரான ஆப்புங்க. இதில் ஒரு சூப்பரான ஃபியூச்சர் இருக்குதுன்னு அது பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கினேன். ஸோ இதில் எடிட்டிங் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இப்போ ஃபில்டர் வேணால் டார்க்கன், லைட்டன், நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஒன்று நான் டிக் கொடுத்துக்கிறேன். மறுபடியும் எடிட் போயிருந்தீங்கன்னா அப்புறம் இந்த ட்ராயிங் மாதிரி இருக்குது, செல்ஃபி, ட்ரான்ஸ்ஃபார்ம், அட்ஜஸ்ட், ஃபோக்கஸ்,
கட் அவுட். இதில் பேக் ட்ராப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் சொன்ன சூப்பரான ஆப்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கா. இப்போ நான் ஒரு ட்ரிக் பண்ணுறேன் பாருங்கள், மேஜிக் மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே, ஆட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சும்மா வந்துக்கிட்டே இருக்கு. ஓகே, இப்போ நான் இது ஓகே ப்ரோ. ஓகேவா? ஸோ ப்ரோ இது வந்து நீங்கள் பை பண்ணணும் மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ நான் இப்போ இது கொடுக்குறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சரியாக வரல, ஒரே நிமிஷம். நம்ம கரெக்டாக பண்ணால் கரெக்டான ஃபோட்டோக்கு பண்ணோன்னா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே எரேஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கொடுங்க. நீங்கள் கரெக்டான இது கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பேக் வந்துடுங்க. மறுபடியும் எடிட் போயிட்டு பேக் ட்ராப்பில் நம்ம வேறு எதுனா செலக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இது செலக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இது மாதிரி வந்து ரப் பண்ணோம். ரப் பண்ணால் நம்ம அப்படியே பேக்ரவுண்டில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பேக்ரவுண்ட் ஆப்புன்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பேக்ரவுண்டில் சும்மா ஃபேஷனுக்காக. ஸோ இந்த ட்ராயிங்ஸ் மாதிரி. ஓகேவா? ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒன்றும் வேறு என்ன செலக்ட் பண்ணுற பாருங்கள். அப்புறம் டூல் இருக்குது, ஷேப்பு நியூவாக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ். ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எது ஒன்று பேலன்ஸ், கர்வ், லெவல், ரீஷேப், ஸோ டியோ, ஸோ அப்புறம் பாயிண்ட்டு, ப்ரெஷ்ஷு, கலர் மிக்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் ட்ராப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன ஸ்பெஷலு. ஸோ ஓகே, ஸோ நான் வந்து இது செலக்ட் பண்ணிக்கிறேன். இது நல்லாயிருக்கு. நான் ஃபஸ்ட்டு இதாக ட்ரை பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக்ரவுண்ட் அப்படியே இது மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ டிக் கொடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி. ஸோ பார்க்க உங்கள் பேக்ரவுண்டு கலரும் அப்படியே இப்போ எக்ஸ்போர்ட் கொடுத்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். சேவ். எஸ் கொடுத்துருங்க. நோ தேங்க்ஸ். ஸோ ரேட் ஆப் கேடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கணுனாலும் கொடுக்கணும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் இப்போ எடிட் பண்ணது இருக்கா? ஸோ பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்டில் அப்படியே கலராக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ஆப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 2 ஆப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த நிறைய வீடியோஸில் வந்து 1-2 பேர் கேட்டுருந்தாங்க. அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, ஏன்டா நீ வந்து லிங்க் கொடுக்குறேன்னு சொல்கிற, பட் 1-2 ஆப் லிங்க் கொடுக்க மாட்டேன்னு. நான் என்ன ரீசன் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. என்ன ஆச்சுன்னா, சில ஆப்ஸ் வந்து அவங்க லிங்க்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? நம்மளாக ஷேர் பண்ணி யாருக்குன்னா ஷேர் பண்ணி லிங்க் காப்பி பண்ணுறது தான். ஸோ இல்லைனா நீங்கள் கூகுளில் தான் போய் சர்ச் பண்ணணும். ஓகேவா? கூகுளில் மோஸ்ட்லி கிடைக்காது எல்லா ஆப்புக்கும். யூடியூப்னால் ஓகே எல்லாருமே கிடைக்கும், அதுமாதிரி பெரிய பெரிய ஆப்ஸ். ஆனால் இது மாதிரி ஸ்மால் ஆப்ஸ் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதை நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் எதுனா லிங்க் கொடுக்கலன்னா இப்போ இந்த தீம் ஆப்புக்கு இருக்குது, லைட்டெக்ஸ்க்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன், நான் பார்க்கல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கான் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ஒன்று எல்லாமே உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.